நீ எங்க இருந்து போறியா இல்லன்னா இவங்க ரெண்டு பேரோட தலையை வெட்டி தூக்கி போடுவா. அங்கே மூணாவது ஒருத்தன் இருப்பானு. யாரு? உன்னோட பேரன் தானே? അവനെ சேர்த்து വെട്ടറാ. സാറേ നമ്മളൊരു സെറ്റിൽമെന്റിലെത്തലാം. ഇനി ഞാൻ സാറിന്റെ ഫാമിലിയെ ഡിസ്റ്റർബ് ചെയ്യില്ല. സാറിന് ചെലവ് വിട്ടിട്. அவ்வளோ ஈஸியா எப்படி விட முடியும்? என்ன கொண்டுட்டு உன்னால நிம்மதி இருக்க முடியாது. என் பின்னாடி பெரிய ஒரு உலகமே இருக்கு ஜெயிலர். இது ஒரு பெரிய நெட்வொர்க். யாரு எப்ப வரும்னு உனக்கு தெரியாது. உன் வாழ்க்கை நடக்கமாயிடும். லாஸ்ட் வார்னிங். எல்லாமே இதோடு விட்டுட்டு போ. ஜெயிலர் நீ என்கிட்ட ஜெயிச்சிட்ட. ஆனா உன் பையன்கிட்ட அவன் என்னோட மோசமானவன். हुकुम टाइगर का हुकुम. मनसलायो. I put my armor